மாணவான் மந்திரவாச்சாரியாரின் காரணவனே காரணவனே படாத மந்திரவாதி படாத மந்திரவாதி புதிப்பு காந்திரோடாயகனா யஜமான் சாம்ராட்டயத்தை பப்பராடுகிறார் கொடிகாரனை குதிராளி சென்ற மந்திரவாதி அபிகாரம் போய் அவட்டான் உச்சில பெருமை வெளியில நான் உதவி சொன்னோம் படாத மாளிகேச பிரவாகத்து வரிபட்ட வந்தவர்கள் அவனை மந்திரவாதி என்ற அதிர்ச்சிகளை ஜனாதிபதி வரிபோதை காலத்தில் மேலாக உதவிப்பட்ட காலத்திலிருந்து நல்லத்தரு அனுவாதம் பிரகாசி சத்தியத்திறந்த அனுவாதம் நல்லத்தில் வருவித்தண்டும் குருமாவதர் அச்சம்பாடு ஓமநீர் உச்சம்பாடு பொருள் புயல் நாய் ஊரே நாலு வருடத்திலே இந்த காலத்து புறமான கெட்டு பிரகாரம் நிலம் பாகத்தில் வெட்டியாய் மாலிகேச பேட்டான காலையில் மந்திரவாதி மந்திரவாதி கும்ப மாதம் நாளில் வெளியில் அபிமானம் கொண்டு கொண்டு பிடிச்ச காலம் மீனா கும்ப மாதம் 25ஆம் தேதி கன்னியாசி நீலாவட்டாடு பந்தற்கு பிரம்பிச்சா 9 பெருங்கண்டு அன்வாறு பிரகாரம் நீங்களும் பாகத்து வந்துட்டு நீகண்டு கணப்பத்தில் பேட்டி ஆகிக்கொண்டோம் மீனா பத்தாம் கன்யா மீதிராவோட விகரம் தேவதோடிக்கொண்டோம் ஒரு பிரகாரம் கொண்டு படித்த வேண்டும் மந்திரவாதி பிரகாரம் மீனா மாதம் 11ஆம் தேதிக்கு 14 நீங்களும் பாகத்து வந்துட்டு நடராஜன் நீலங்கட்டை கேட்டில் ஆகிக்கொண்டோம் மாதம் 11ஆம் தேதிக்கு என்ன தங்காய் புதோடு போடி 25 யார் கால மீனவாதம் அதே கன்யாசி தலப்புலி அமிர்தங்களை கையேற்றி கொண்டோம் மாதம் பின்னால் எந்த இடத்தில் 16 கோடி கதிரக்களம் அரைப்பந்தலுக்கு செய்கின்றோம் மாளிகேசம் மெல்லோகத்தில் கொட்டப்பட்டதாரா இன்னும் கணபதி நெட்டி கொண்ட மாதாவ் ஏறு வேலுக்கும் அதே பிரகாரம் நாளிலும் காரைக்காரப்பதியும் மாளிகேசம் நடத்தியும் நம்பி பாவல்லே மந்திரவாதி பயப்பாடு வேண்டாம் எத்தனை பயம் உண்டுதாகும் அது நிகழ் கண்டில்லைங்களா புறமாறு கண்டுட்டோம் இந்த பாலம் கண்டிருந்தா பாத்திரம் கண்டுட்டோம் அபிமான குலத்தில பிரம்மத்தை முடிக்கட்ட புஷ்பத்திலும் ஐஸ்வர்யத்திலும் அபிமான குருவர்த்த மேலு காலத்தோடு நடத்தி சொல்லி தந்திருக்கிற நடத்தரை மூடுக்கு மட்டும் கேட்பாங்க प्रकार
എല്ലാം അഭിമാനിക്കുന്നു